தேவதை குலத்தை சேர்ந்த மகாராணி தன்னுடைய 4 மகள்கள் கிட்ட அன்பை வெளிப்படுத்துற ஒரு பொருளை எடுத்துட்டு வர சொல்றாங்க. முதலாவதா வந்த குட்டி தேவதை கைகள்ல பூக்களை கொண்டு வராங்க. அடுத்ததா வந்த தேவதை பட்டாம்பூச்சி கொண்டு வந்தாங்க. மூன்றாவதா வந்த தேவதை சிட்டுக்குருவிய கொடுக்கறாங்க. 4வதா வந்த குட்டி தேவதை எதையுமே கொண்டு வராம வெறும் கைகளோட இருந்தாங்க. அவங்க தன்னுடைய தாயை பார்த்து, நான் மலர்களை பார்த்தேன், அது செடிகள்ல அழகா இருந்தது, அதை பறிக்க எனக்கு மனம் வரல. அடுத்ததா பட்டாம்பூச்சிகளை பார்த்தேன், கண்களை கவரக்கூடிய வண்ணங்களோட இருந்தது, அதனுடைய சுதந்திரத்தை பறிக்க மனம் இல்லாம அத அப்படியே விட்டுட்டேன். கடைசியா சிட்டுக்குருவி ஒன்ன பார்த்தேன், பாவம் அதனுடைய அம்மா தேடுவாங்கன்னு அதையும் கொண்டு வரலன்னு குட்டி தேவதை அழகா சொல்றாங்க. தேவதை மகாராணி முகத்துல ஒரு புன்னகை தோன்றுது. தன்னுடைய 4 குழந்தைகளையும் கட்டி அணைச்சுக்கிறாங்க. இப்போ தன்னுடைய பிள்ளைகளை பார்த்து, நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கு இயற்கையாகவே ஒவ்வொரு குண அம்சம் இருக்கும். அவங்கள குறை சொல்லாம புண்படுத்தாம நமக்கு ஏத்த மாதிரி அவங்கள மாத்த முயற்சி செய்யாம அப்படியே ஏத்துக்கிறது அன்போட மிகப்பெரிய வெளிப்பாடுன்னு தன்னுடைய கடைசி மகளின் கன்னங்களை தழுவியபடி அனைத்து பிள்ளைகளுக்கும் புரிய வச்சாங்க தேவதை மகாராணி.